we make winners who lead. Hello students, greetings from Launch Lead Academy. MBA 2024ல பிளான் பண்ற எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே பாத்தீங்கன்னா இந்த வீடியோ ஒரு ஐ ஓப்பனர் மாதிரி இருக்குங்க. ஆல்ரெடி நாங்க ஃப்ரீ ஆன்லைன் வெபினார் 2 வெபினார் கண்டக்ட் பண்ணிருக்கோம். ஸோ அந்த வெபினாரோட ஒரு ஷார்ட் கண்டென்ட் நம்ம இந்த வீடியோல உங்களுக்கு கொடுக்க போறோம். ஸோ 2024ல நீங்க MBA ஜாயின் பண்ண பிளான் பண்ணிருக்கீங்க அப்படின்னா என்னென்ன எக்ஸாம்ஸ் எழுதணும், என்னென்ன எக்ஸாம்ஸ் இருக்கு அப்படின்றத பத்தின கம்ப்ளீட் டீடைல்ஸ் தான் இந்த வீடியோ for all our Tamil Nadu students. Now, so we are very happy to share that every year we are producing good results among TANCET and also in MAT examination. So TANCET 2022 oda toppers இவங்க எல்லாருமே அதே மாதிரி TANCET 2023 எக்ஸாம்ஸ்லயும் நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் டாப் ரேங்கிங்ஸ்ல வந்திருக்காங்க. அண்ட் ஆல்சோ மேட் எக்ஸாமினேஷன்லையும் பார்த்தீங்க அப்படின்னா எங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இப்போ அட் ப்ரெசென்ட் ஆவரேஜா எல்லா MBA காலேஜஸ் இன் தமிழ்நாடு as well as in பெங்களூர் பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாமே 500, 550 பிளஸ் ஸ்கோர் எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. ஸோ அவர் ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா they have scored till 766 தான் எங்களோட ஹையர் ஸ்கோர். we are very happy to share this with you all. And also 600 above நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் லாஸ்ட் இயர் பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. And then, what are the MBA entrance examinations we have in 2024? CAT, MAT, TANCET. இந்த 3 எக்ஸாம் இம்பார்ட்டன்ட். இப்போ 2024ல நம்ம CAT எழுதுனா 2025ல நம்ம IIMல ஜாயின் பண்ற மாதிரி இருக்கும். பட் இஃப் யூ வாண்ட் டு டூ யுவர் MBA in 2024ல உங்களுடைய ஜேர்னியை நீங்க ஸ்டார்ட் பண்ணணும்னு விரும்புனீங்கன்னா ஸோ MAT and TANCET எக்ஸாம்ஸ் ஆர் த பெஸ்ட் ஒன். இப்போ CAT அப்படின்றது ஆல் ஓவர் இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் ஸ்கூல்ல நம்ம படிக்கணும். அங்க MBAன்னு சொல்ல மாட்டாங்க, PGDMன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த PGDM காலேஜஸ்ல நீங்க சேரணும் அப்படின்னா கண்டிப்பா CAT எக்ஸாம் எழுதணும். ஸோ இந்த CAT அப்படின்றது நெக்ஸ்ட் நவம்பர் நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட் நவம்பர்னா 2024 நவம்பர் இப்போ நீங்க CAT எக்ஸாம் கண்டிப்பா. ஏன் அப்படின்னா இப்போ ஆல்மோஸ்ட் செகண்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே இப்போ ஆர்ட்ஸ் செகண்ட் இயர் நான் பண்றேன் அப்படின்னா செகண்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் தாராளமா யூ கேன் ஷேர் யுவர் ப்ரிப்பரேஷன் ஃப்ரம் நவ். And if you are in your final year, you have to take 1 year break to get into IIM. So this is the thing. இப்போ கண்டிப்பா 1 year of preparation CAT தேவைப்படுமானா கண்டிப்பா தேவைப்படும். இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபைனல் இயர்ல இருந்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் 1 year ட்ராப் எடுத்துட்டு CAT எழுதுற மாதிரி இருக்கும். பட் யூ ஹேவ் டு ஸ்டார்ட் யுவர் ப்ரிப்பரேஷன் ஏப்ரலுக்கு அப்புறம் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு 5 months தான் டைம் இருக்கும். அந்த 5 months டைம் அப்படின்றது இட் இஸ் நாட் சஃபிஷியன்ட் டு டேக் CAT எக்ஸாம். ஏன்னா இந்தியாலேயே டாப் மோஸ்ட் எக்ஸாம் லைக் டஃபஸ்ட் எக்ஸாம் நம்ம சொல்றது CAT எக்ஸாமினேஷன் தான் நம்ம சொல்லுவோம். சரிங்களா? இப்போ நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா இந்த CAT எக்ஸாம் யார் கண்டக்ட் பண்ற ரொட்டேஷனல் பேசிஸ்ல ஒவ்வொரு IIM கண்டக்ட் பண்ணுவாங்க. நம்மளுடைய தமிழ்நாட்டுல IIM இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் திருச்சிராப்பள்ளியில இருக்குங்க. இட்ஸ் எக்ஸாம் எப்படி நடக்கும்? இட்ஸ் கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட். இதுல என்னென்ன செக்ஷன் இருக்குன்னா வெர்பல் எபிலிட்டி அண்ட் ரீடிங் காம்ப்ரிஹென்ஷன், டேட்டா இன்டர்பிரிட்டேஷன் அண்ட் லாஜிக்கல் ரீசனிங், குவான்டிடேட்டிவ் எபிலிட்டி. அண்ட் தென் இந்த எக்ஸாம் டியூரேஷன் பாத்தீங்கன்னா 180 minutes. இந்த CAT எக்ஸாம் எப்போ நடக்கும்? இட் இஸ் யூஸ்வலி ஹெல்ட் இன் மந்த் ஆஃப் நவம்பர். நான் முன்னாடியே சொல்லிட்டேன். ஸோ அப்ளிகேஷன் பாத்தீங்கன்னா ஆஃப்டர் செப்டம்பர் நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ ஆர்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபைனல் இயர்ல இருந்தீங்க அப்படின்னா நீங்க 1 year பிரேக் எடுத்துட்டு CAT எழுதுற மாதிரி இருக்கும். அதே இஃப் யூ ஆர் இன் ஆர்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ், செகண்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ், இன்ஜினியரிங் தேர்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ், யூ ஹேவ் டு ஸ்டார்ட் யுவர் ப்ரிப்பரேஷன் ரைட் நவ். ஸோ ஃபர்ஸ்ட் இயர்ல இருந்தே நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. பிகாஸ் இதோடைய வேல்யூ ரொம்ப ஹை லெவல். ஸோ நம்ம ஒரு PGDM IIMல பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா வெளியே வரப்போ மினிமம் 15 to 20 lakhs per annum salary மினிமம் நான் சொல்றேன். ஸோ மேக்ஸிமம் salary 2 crores வரைக்கும் அவைல் பண்றாங்க. ஸோ அதை பத்தின டீடைல்ஸ் நம்ம இன்னொரு வீடியோல நம்ம தனியா பார்க்கலாம். சரிங்களா? ஸோ இதுதான் CAT எக்ஸாமினேஷன். ஸோ இன்னும் நிறைய டீடைல்ஸ் நம்ம CAT எக்ஸாம்ஸ் பத்தி நம்ம சொல்ல போறோம். யூ ஜஸ்ட் வெயிட் அண்ட் வாட்ச். அண்ட் நெக்ஸ்ட் MAT எக்ஸாம்ன்றது ஸோ செகண்ட் லெவல் காலேஜஸ், ஃபர்ஸ்ட் டாப் லெவல் காலேஜஸ் சென்ட்ரல் கவர்மெண்ட் நடத்திட்டு இருக்கக்கூடிய IIM இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட். ஸோ இந்த இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட்ல நீங்க PGDM ஒரு MBA பண்ணணும் அப்படின்னா யூ ஹேவ் டு கெட் CAT ஸ்கோர். நெக்ஸ்ட் MAT அப்படின்றது பாத்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியாவில் இருக்கக்கூடிய 600+ பிசினஸ் ஸ்கூல்ஸ், பிரைவேட் பிசினஸ் ஸ்கூல்ஸ் இவங்க எல்லாருமே சேர்ந்து ஆல் இந்தியா மேனேஜ்மெண்ட் அசோசியேஷன் அப்படின்ற அசோசியேஷன் கண்டக்ட் பண்ற ஒரு எக்ஸாம் தான் MAT எக்ஸாம். இந்த 600 B ஸ்கூல்ஸ்க்கு நீங்க மேனேஜ்மெண்ட் கோட்டால அப்ளை பண்ணணும்னா கண்டிப்பா இந்த MAT எக்ஸாம் கேட்பாங்க. இந்த MAT எக்ஸாம் யூஸ்வலா 4 times a year கண்டக்ட் பண்ணுவாங்க. இப்போ பாத்தீங்கன்னா ஆல்ரெடி டிசம்பர் எக்ஸாம் டேட் முடிஞ்சிச்சு. பிப்ரவரி நீங்க MBA 2024 ஜூன் அகாடமிக் இயர்ல நீங்க ஸ்டார்ட் பண்ணணும்னா பிப்ரவரி மே MAT எழுதிக்கலாம்.
ஓகே, ஃபெப்ரவரியோட அப்ளிகேஷன் ப்ராசஸ் வந்து மேட் எக்ஸாம் அப்ளிகேஷன் ப்ராசஸ் இன்னும் ஓப்பன் ஆகல. மேபி யூ கேன் எக்ஸ்பெக்ட் இன் த மந்த் ஆஃப் ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக். ஸோ மேட் எக்ஸாமோட பேட்டர்ன்: லாங்குவேஜ் காம்ப்ரிஹென்ஷன், மேத்தமேட்டிக்கல் ஸ்கில்ஸ், டேட்டா அனாலிசிஸ் அண்ட் சஃபிஷியன்சி, இன்டெலிஜென்ஸ் அண்ட் கிரிட்டிக்கல் ரீசனிங், இந்தியன் அண்ட் குளோபல் என்வால்மெண்ட். டோட்டலாக 200 கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. 150 மினிட்ஸ்ல நீங்க இந்த எக்ஸாம் அட்டென்ட் பண்ணணும். ஸோ தோஸ் who are aiming to join private MBA institutions, ஸோ டாப் மோஸ்ட் private MBA institutions ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மேட் எக்ஸாம் எழுதலாம். ஸோ what are the top most private institutions which are accepting மேட் ஸ்கோர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா SSN சென்னை, SRM, PSG, ஹார்வர்ட் இன்ஸ்டியூட் ஆஃப் ரிசர்ச் அண்ட் மேனேஜ்மெண்ட் கோயம்புத்தூர், குமரகுரு, கிருஷ்ணா காலேஜ், 2 இன்ஸ்டிடியூஷன்ஸ்மே மேட் ஸ்கோர் அக்செப்ட் பண்றாங்க. அமிர்தா கோயம்புத்தூர், தியாகராஜ ஸ்கூல் ஆஃப் மேனேஜ்மெண்ட் மதுரை. ஸோ இந்த காலேஜஸ் எல்லாமே மேட் ஸ்கோர்ஸும் அக்செப்ட் பண்றாங்க. அண்ட் தென் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது வந்து டான்செட் எக்ஸாம். இந்த டான்செட் எக்ஸாம் யார் கண்டக்ட் பண்றா? அண்ணா யூனிவர்சிட்டி கண்டக்ட் பண்றாங்க. ஸோ யூஸ்வலா வந்து இந்த டான்செட் எக்ஸாம் நீங்க பிப்ரவரி மேல நீங்க வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இது வந்து 100 கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. 120 மினிட்ஸ், அதாவது 2 hours ஆஃப் டைம்ல நீங்க எழுதி முடிக்கணும் இந்த எக்ஸாமினேஷன். அண்ணா யூனிவர்சிட்டி கீழே இருக்கக்கூடிய எல்லா காலேஜஸ்மே வந்து அஃபிலியேட்டட் டு அண்ணா யூனிவர்சிட்டின்னு போட்டிருக்காங்க. அந்த காலேஜஸ்ல வந்து நீங்க MBA பண்ணணும் அப்படின்னா நீங்க டான்செட் எக்ஸாம் வந்து கவர்மெண்ட் கோட்டால உள்ள போய்க்கலாம். உங்களுக்கு வந்து அதே காலேஜ்ல நீங்க மேட்லயும் உள்ள போய்க்கலாம், பட் ஃபீ டிஃபரன்ஸ் வரும். ஸோ மேனேஜ்மெண்ட்ல உள்ள போறவங்களுக்கு ஃபீஸ் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும். பேஸ்ட் ஆன் த காலேஜஸ் வந்து அது மாறுது. அண்ட் அதே வந்து அண்ணா யூனிவர்சிட்டி வழியா உள்ள போறவங்களுக்கு ஸோ யூனிவர்சிட்டி ஃபிக்ஸ் பண்ற ஃபீ நம்ம போய்க்கும். ஸோ டான்செட்ல வந்து கம்பேரிங் டு மேட் வந்து டான்செட்ல வந்து ஹெவி காம்படிஷன் இருக்கும். ஸோ ஏன் அப்படின்னா ஃபீ ஸ்ட்ரக்சர் இப்போ PSG, கிருஷ்ணா, குமரகுரு, SSN இவங்க நீங்க இந்த காலேஜஸ்ல ஏன் பண்றீங்கன்னா இஃப் யூ கெட் இன் டு த்ரூ டான்செட் வழியா நீங்க வந்து 98% அண்ட் 99% வாங்கிட்டு டான்செட் வழியா போறப்போ உங்களுக்கு ஃபீ ஸ்ட்ரக்சர் கம்மியாகும். 1 to 2 lakhs வந்து உங்களுக்கு கம்மியாகும். ஸோ அதுதான் வந்து டான்செட்டோட ஒரு பெரிய அட்வான்டேஜ். ஸோ நிறைய பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த டான்செட் வந்து ரொம்ப கம்ப்ளீட் பண்ணுவாங்க. ஸோ இந்த டான்செட் எக்ஸாமோட டிஃபிகல்ட்டி, இதோடைய அனாலிசிஸ் வந்து நம்ம வந்து நம்மளுடைய நெக்ஸ்ட் வீடியோஸ்ல நம்ம பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து டான்செட் 2024 எக்ஸாமோட பேட்டர்ன்: பிசினஸ் அனாலிசிஸ், ரீடிங் காம்ப்ரிஹென்ஷன், வெர்பல் எபிலிட்டி, குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட் அண்ட் டேட்டா சஃபிஷியன்சி. ஒவ்வொரு செக்ஷன்ல இருந்து 20 கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. டோட்டலா 100 கொஸ்டின்ஸ் நீங்க வந்து 2 hours அட்டென்ட் பண்ணணும். ஸோ நெக்ஸ்ட் எங்களுடைய வீடியோல வந்து ஏன் டான்செட் அண்ட் மேட் இம்பார்ட்டன்ட் அப்படின்றது உங்களுடைய நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். So don't forget to subscribe our channel and also share this important video content with all your friends for aiming to do their MBA in 2024. And we are very happy to share that we are going to start a new batch from December 17th for TANCET as well as MAT. So those who want to enroll for this batch, you can contact 8870 46080. And also we have provided the registration link in the description box. All the best, students.